உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்கீங்க. ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம எக்ஸ்பிரிமெண்ட் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு A4 ஷீட் எடுத்து அதை வந்து வவ்வால் மாதிரி செஞ்சு விட்டோம்னா அது பறவை மாதிரி பறந்து போகுமா? வாங்க செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு A4 ஷீட் எடுத்துக்கலாம், அதை ஆஃபா படிச்சு அதை திரும்ப வந்து பாதியா படிச்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி வரும். இப்போ இந்த எஜுக்கும் ஒரு மணி படிச்சுக்கிறோம் ஸ்ட்ரைட்டா. ஸோ அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் படிச்சுக்கிறோம். இப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி ஷேப்ல வரும். இதை பேக் சைடில் அப்படியே படிக்கிறோம். படிச்சுட்டு நம்ம ஆல்ரெடி படிச்சு வச்சிருக்கிறது நேரா இன்னொரு படி ஆப்போசிட்ல படிச்சு இங்க வெளிய வந்து எக்ஸ்ட்ரா ப்ரொஜெக்ஷன் ஆயிருக்கும். சோ அப்படியே படிச்சு இந்த மாதிரி வரும். இங்க அடியில வந்து லைட்டா கேப் விட்டு இந்த சைடு வச்சுக்கலாம். சோ அதே மாதிரி ஆப்போசிட் சைடு வச்சுக்கிறோம். நமக்கு இப்போ வவ்வால் ராக்கெட் ரெடி ஆயிடுச்சு. பேர்ட் ஃளைட் பறந்து போயிடுச்சு. எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்றத பெல் ஐகானை பிரஸ் பண்ணி